கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் எல்லையை அறிந்து கொள்ளுங்கள். உசியா கோபங்கொண்டான். அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோடே கோபமாய் பேசுகிற போது, ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்திலே தூபபீடத்தின் முன்னிருக்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று. 2 நாளாகமம் 26:19. ராஜாவாகிய உசியாவின் மனம் பெருமையினால் மேட்டிமையாகி அவன் தூபங்காட்ட ஆலயத்துக்குள் பிரவேசித்தான் என்று 16ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தூபங்காட்டுதல் ஆசாரியரின் கடமையே அன்றி அது ராஜாக்களுடையது அல்ல. பிரதான ஆசாரியனாகிய அசரியாவும் மற்ற ஆசாரியர்களும் அவனுக்கு எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு தூபங்காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல என்று கூறினார்கள். அவனோ ஆசாரியரின் மேல் கோபங்கொண்டான். அது அவனை ஒரு குஷ்டரோகியாக மாற்றிற்று. ஒருமுறை சகரியா என்னும் பெயர் கொண்ட ஒரு நபர் தன் குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகளை குறித்து கலந்தாலோசிக்கும்படி ஒரு தேவ ஊழியரை அணுகினார். சம்பாஷணையின் போது அவர் அத்தேவ ஊழியரின் மேல் அதிக கோபமடைந்தார். அந்நேரத்திலேயே அவர் பக்கவாதத்தினால் தாக்கப்பட்டார். அந்த வாதத்திலிருந்து சுகம் பெறாதவராகவே அவர் மிகவும் பரிதபிக்கப்படத்தக்க மரணம் அடைந்தார். அருமையான நண்பரே, நீர் பெருமைக்கு இடங்கொடுத்து எந்த ஒரு தேவ ஊழியருடைய கடமையிலாவது அல்லது உத்தரவாதத்திலாவது தலையிட்டிருக்கிறீரா? நடத்திப்புக்காரர் உமக்கு ஆலோசனை கொடுத்த போது அல்லது உம்மை கடிந்து கொண்டபோது எப்போதாவது நீர் அவரிடம் கோபமாக நடந்து கொண்டதாக அவ்விஷயத்தில் குற்ற உணர்வுள்ளவனாய் இருக்கிறீரா? நீர் இந்நிலையில் இருப்பீராயின் இம்மட்டும் ஆவிக்குரிய, ஏன் சரீர பிரகாரமாகவும் கூட குஷ்டத்தினால் தேவன் உம்மை அடிக்காதிருப்பது தேவனுடைய இரக்கங்கள் மாத்திரமே என்பதையும், மனம் திரும்புவதற்கென்று உமக்கு தவணையாக காலம் நீட்டி கொடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் உணர்ந்து கொள்ளுவீராக. நீர் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராய் இருக்கக்கூடும். ஆனால் எல்லை மீறி செல்ல அது உமக்கு அனுமதி அளிப்பதில்லை. நீர் ஒரு உசியா ராஜாவாக இருப்பீராயின் உம்முடைய கோபத்தை விட்டு இன்றே மனம் திரும்புவீராக. ஆமேன்.